ஒரு நாள் சாயந்தரம் குட்டி குருவி கிக்கோ கிளி டூட்டு காக்கா லூனா அந்த கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்துச்சு. ஆண்டி, எங்க அம்மா காலையில உணவு எடுக்க போனாங்க. ஆனா சாயந்தரம் ஆகியும் இன்னும் எங்க அம்மா வீட்டுக்கு வரல. நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. ரொம்ப பசிக்குது. எங்க அம்மா எங்க போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா தயவு செஞ்சு சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு அது வருத்தப்பட்டு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்ப கிக்கோ கிளி தனியா போய் டூட்டு காக்கா கிட்டயும் லூனா அந்த கிட்டயும் இப்படி சொல்லுச்சு. அந்த குழந்தை அம்மாவை கேட்டு ரொம்ப கவலைப்படுது. இந்த குட்டி குருவி அவங்க அம்மா மேல ரொம்ப பாசம் வச்சுக்கிட்டு இருக்கு போல. எனக்கு இது சரியாவே படல. அப்படி அந்த சின்ன குருவி எங்க போயிருக்கு? காலையில உணவு எடுக்க போனா இவ்வளோ நேரம் இன்னும் வீட்டுக்கு வரலையா? நான் காலையில அந்த சின்ன குருவிய உணவு எடுக்க பக்கத்து காட்டுக்கு போறத பார்த்தேன். அந்த பக்கத்து காட்டுல தான் நிறைய கொடூரமான கழுகுகள்லாம் வாழுது. இந்த குட்டி குருவி அம்மா கேட்டு அனுப்புனது. இப்ப நம்ம என்ன பண்றது? நான் சமாதானம் பண்ணி பார்க்கறேன் அப்படின்னு டூட்டு காக்கா குட்டி குருவி கிட்ட போச்சு. குட்டி குருவி, உங்க அம்மா உணவு எடுக்க பக்கத்து காட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க எப்ப வருவாங்கன்னு தெரியல. இன்னும் 2 நாள்ல வந்தாலும் வந்துருவாங்க. நாங்க உனக்கு சாப்பாடு தரோம், நீ அதை சாப்பிடு, சரியா? முடியாது முடியாது, எனக்கு எங்க அம்மா வேணும். நான் நீங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த குட்டி குருவி அடம் பிடிச்சிட்டு இருந்துச்சு. அப்ப லூனா அந்த இப்படி சொல்லுச்சு. அட என்ன இது, இந்த குட்டி குருவிக்கு நாங்க சாப்பாடு தரணும்னு இந்த காக்கா சொல்லுது. விட்டா என் தலையில இந்த குட்டி குருவிய கட்டிடுவாங்க போல. நான் ஐசா இங்க இருந்து போயிடணும் அப்படின்னு அந்த லூனா அந்த அங்க இருந்து பறந்து அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த குட்டி குருவியும் அம்மா கேட்டு அடம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. கேக்கோ, பேசாம நீ இந்த குட்டி குருவிய உன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. அந்த குட்டி குருவி ரொம்ப பயந்து போயிருக்கு. என்ன டூட்டு காக்கா சொல்ற? எனக்கும் குட்டிங்கெல்லாம் இருக்காங்க. என்னோட வீடு ரொம்ப சின்னது. அங்கெல்லாம் இந்த குட்டி குருவியை வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன், நீ பார்த்துக்கோ, உன்னோட வீடு தான் பெருசா இருக்குல்ல. நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன். என் குழந்தைங்கெல்லாம் வீட்டில் தனியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிக்கோ கிளி அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. நானும் கிளம்புறேன் குட்டி குருவி. என் புருஷன் வீட்டுக்கு லேட்டா போனா திட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்படியே ராத்திரியும் ஆகிடுச்சு. அந்த குட்டி குருவி மனசு ஃபுல்லா அதோட அம்மாவை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டே இருந்துச்சு. அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அந்த காக்கா நீங்க வர 2 நாள் ஆகும்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னா அந்த குட்டி குருவி அழுதுகிட்டே இருந்துச்சு. அம்மா வாங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு. அம்மா வாங்க ப்ளீஸ். அம்மா அம்மா. குட்டி குருவி, நீ பயப்படாத, நான் இறந்து போயிட்டேன். அம்மா, எங்க இருக்கீங்க? என்னால உங்களை பார்க்க முடியல. ஆண்டா செல்லம், என்னை உன்னால பார்க்க முடியாது. இனி நான் செத்து போயிட்டேன். நான் இதுக்கப்புறம் உன்கிட்ட வரவே முடியாது. என்னோட செல்லம், என்னை மன்னிச்சிடு. நீ இவ்வளோ சின்ன குழந்தையா இருக்கும்போதே நான் உன்னை விட்டு போவேன்னு நினச்சி கூட பார்க்கல. உனக்கு உணவு எடுக்க பக்கத்து காட்டுக்கு போனேன். அப்போ அங்கே ஒரு கழுகு எனக்கு ஒன்று சாப்பிட்டுடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே நீயே தான் பார்த்துக்கணும். நான் உன்னை விட்டு போறேன்டா செல்லம். இல்லம்மா, நீங்க இல்லாம என்னால எப்படிமா இருக்க முடியும்? நானே எப்படிமா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து சாப்பிட முடியும்? உன்னால முடியும்டா செல்லம். நான் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன். நான் இப்ப கிளம்புறேன். அம்மா அம்மா. அப்படியே அந்த சின்ன குருவியும் மறைஞ்சு போயிடுச்சு. குட்டி குருவியும் அந்த இருட்டை பார்த்து பயப்படாம இருக்க பழகிக்குச்சு. ரோசின்னு கோழிக்கு 2 குழந்தை இருந்துச்சு. தன்னுடைய குழந்தைக்காக சாப்பாடு தேடிக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்ப லூனான்னு ஒரு ஆந்தைக்கிட்ட, லூனா பாட்டி, என் குழந்தைக்காக சாப்பாடு தேட போறேன். நீங்க கொஞ்சம் என் குழந்தைகளை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. அதுக்கு லூனா பாட்டி, சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அது பல இடத்துல சாப்பாடு கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு எங்கேயும் சாப்பாடு கிடைக்கல. ரொம்பவே ஏமாற்றமா ஒரு இடத்துல நின்று, ஐயோ, இன்னைக்கு என்னோட பசங்களுக்கு என்னால சாப்பாடு கொண்டு போக முடியாது போல தெரியுதே. அவங்க ஏற்கனவே பசியில தவிச்சுக்கிட்டே இருக்காங்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு கவலைப்பட்டு அழ ஆரம்பிச்சிச்சு.
அழுது அழுது மயக்கம் போட்டு விழுந்துடுச்சு. அப்ப தூரத்துல மில்லின்னு ஒரு கழுகு பசியில பறந்து வந்துட்டு இருந்துச்சு. கீழே ரோசி மயக்கம் போட்டு இருக்கிறத பார்த்துட்டு, கீழே ஏதோ ஒரு கோழி செத்து போயிருக்கு, கடவுளே, என் பசங்களுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், நல்ல வேலை இந்த கோழி என் கண்ணில் பட்டுச்சு, இந்த கோழி எடுத்துட்டு போய் என் பசங்களுக்கு சாப்பாடை கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியை அதோட முதுகுல தூக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ள தூரத்துல லூனா பாட்டி, என்ன ரோசி, சாப்பாடு தேடி போய் ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு தேடிட்டு இருந்துச்சு. அப்ப தூரத்துல மில்லி கழுகு ரோசியை தூக்கிட்டு போறத பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. ரோசி அவ குழந்தைக்காக சாப்பாடு கொண்டு வரேன்னு போனாலே, இப்ப அவங்க குழந்தைங்க என்கிட்ட அம்மா எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னு தெரியலையே. இந்த பாழாம் போன கழுகு இந்த ரோசியை தூக்கிட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. பசங்களா, கவலைப்படாதீங்க, உங்க அம்மா மேல் உலகத்துக்கு போயிருக்காங்க, அங்க இருந்து எனக்கு செய்தி சொல்லியிருக்காங்க, என் பசங்களை நல்லபடியா பாத்துக்க சொல்லி. அதனாலதான் உங்களை கூட்டிட்டு போகிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன், வாங்க. ஆனா பசங்க மட்டும் அழுதுகிட்டே அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள டூ காக்கா கீகோ கிளி அங்க வந்துச்சு. அங்க இருக்கிற லூனா பாட்டிய பார்த்து, இந்த வயசான காலத்துல கண்ணு தெரியாத கிழவி அங்க என்ன பண்ணுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அங்க போனாங்க. லூனா பாட்டி அவங்கள பார்த்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லுச்சு. ஐயோ, ரோசிக்கு கடந்த 2 நாளா உடம்பு முடியல, தானா சரியா போயிடும்னு யோசிச்சேன். நேத்து கூட நான் ரோசிய பார்த்தேன், ஆனா இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே, ஐயோ கடவுளே அப்படின்னு அத அழ ஆரம்பிச்சிச்சு. டூ காக்கா கூட ரொம்ப கவலையா, தோழியே, கடவுள் உன்னை அநியாயம் பண்ணிட்டாரு, நீ சீக்கிரம் குணம் ஆகிடுவேன்னு நினைச்சோம், ஆனா நீ அந்த கஷ்டத்தோட பசங்களுக்காக சாப்பாடு கொண்டு வர போயிருக்க, எங்க கிட்ட சொல்லியிருந்தா நாங்க உனக்கு உதவி பண்ணிருப்போம் அப்படின்னு அழுதுகிட்டே இருந்துச்சு. ஐயோ கடவுளே, இப்போ உன்னுடைய பசங்களை யார் இப்ப பாத்துப்பா, நீ இல்லாத ஏக்கத்துல பசங்க வாடி போயிடுவாங்க, அத நினைச்சாலே ரொம்ப கவலையா இருக்கு, உன்னுடைய ஞாபகம் எப்பவும் உன் பசங்களை எங்களை சுத்தி எப்பயுமே திரிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி கீகோ கிளி ரொம்ப கவலையா சொல்லுச்சு. அமைதியா இருங்களே, அமைதியா இருங்க, நீங்களே கவலைப்பட்டுட்டு இருந்தா அந்த குழந்தைங்களுக்கு யார் சமாதானம் பண்ணுவாங்க, இதை விட்டுட்டு நடக்கிற வழிய பாருங்க அப்படின்னு சொன்னாங்க லூனா பாட்டி. அந்த குழந்தைங்களுக்கு தைரியம் சொல்லி, நாங்க அடிக்கடி இங்க வந்து உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு அங்க இருந்து போயிட்டாங்க. லூனா பாட்டியும் அதையே சொல்லி அங்க இருந்து கிளம்பிட்டு இருக்கும்போது, பாட்டி, எல்லார் மாதிரியும் நீங்களும் விட்டுட்டு போக போறீங்களா, இவங்க அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறேன்னு சொன்னாங்க, ஆனா அவங்க வந்து பார்த்துப்பாங்களான்னு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா நீங்க மட்டும் கண்டிப்பா எங்களை நல்லபடியா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தோணுது, ஏன்னா உங்களை எங்க அம்மா தானே எங்களை நல்லபடியா பார்த்துக்க சொல்லி இங்க அனுப்பி வச்சிருக்காங்க, அதனால நீங்க எங்க கூடவே இருக்கணும், எங்களை எங்க அம்மா மாதிரி நல்லபடியா பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுக்கு லூனா பாட்டி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இவங்களை இவ்வளவு தூரம் இந்த வயசான காலத்துல வந்து பார்த்துட்டு போறதுன்றது உண்மையிலேயே கஷ்டமா இருக்கும், இந்த குட்டிய நம்ம கூடவே சேர்த்து கூப்பிட்டு போய்க்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழந்தைங்க கிட்ட, என் கூட வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி, எங்களால மேல பறக்க முடியாதே அப்படின்னு கோழி குட்டி சொல்லுச்சு. 2 பேரும் என் மேல ஏறி உட்காந்துக்கோங்க, நான் உங்க 2 பேரையும் ரொம்ப பாதுகாப்பா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்களும் சரி அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி, அம்மா எங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க, நீங்க அந்த சாப்பாட்டையும் சேர்த்து எடுத்துட்டு போங்க, அது நமக்கு உபயோகமா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லுச்சு. லூனா பாட்டியும் சரின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அந்த தானியத்தை வாயில கடிச்சுக்கிட்டு அந்த வயசான காலத்திலயும் 2 குட்டியையும் தன்னுடைய முதுகுல ஏத்திக்கிட்டு பறந்து போச்சு. வீட்டுல அந்த லூனா பாட்டியோட பசங்க, இந்த வயசான காலத்துல இவங்கள பாத்துக்கிறதே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு, இதுல இந்த பசங்களை வேற கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க முன்னாடியே சொன்னாங்க. அதுக்கு லூனா பாட்டி, நான் உங்களுக்காக ஒரு காலத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டு நல்லபடியா பார்த்துக்கிட்டு உங்களுக்காக நல்லா படிக்க வச்சு நல்ல சாப்பாடை போட்டு பாட்டு, ஆனா இப்ப பழச மறந்து இப்படி பேசுறீங்களேப்பா. இந்த பசங்க இங்க இருக்க கூடாதுன்னா நானும் இந்த பசங்களோட வெளியே போயிடுறேன்ப்பா. நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க அப்படின்னு லூனா பாட்டி சொன்னாங்க. அந்த வயசான காலத்திலயும் கஷ்டப்பட்டு ஒரு கூட்டை கட்டி அந்த பசங்களை பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. அந்த பசங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பசங்களா, நான் இன்னும் எத்தனை நாள் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் நீங்க தனியா இறை தேடி சாப்பிட பழகிக்கோங்க. நான் இல்லைனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பா உதவும் அப்படின்னு லூனா பாட்டி சொன்னாங்க. பாட்டி, ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு ஒன்னும் ஆகாது அப்படின்னு குட்டிங்க சொன்னாங்க. அன்னைக்கு கழுகு அதோட குட்டிக்கு அந்த ரோசி கோழிய கொண்டு போச்சு. அம்மா, எங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு மில்லி கழுகோட பசங்க கேட்டாங்க. அப்ப மில்லி கழுகு, இந்தாங்க பசங்களா, இந்த கோழிய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப திடீர்னு ரோசி மயக்கத்துல இருந்து எழுந்துச்சு. மில்லி கழுக பார்த்து, ஹே கழுகே, என் பசங்க கிட்ட என்ன பண்ற, இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லுச்சு. ரோசி கோழி பழசையெல்லாம் மறந்துருச்சு. மில்லி கழுகோட குட்டிய தான் குட்டின்னு நினைச்சுக்குச்சு. கோழியே, இது என்னோட பசங்க, நீ என்ன சொல்ற, எல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு மில்லி. உடனே ரோசி, நான் யாரு, நான் எங்க இருக்கேன், நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு ரொம்ப பதட்டமா எல்லாம் மறந்துட்டு கேட்டுச்சு. நான் என் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர போயிருந்தேன், அப்பதான் நீ அங்க மயக்கம் போட்டு இருந்திருக்க. நான் நீ செத்து போயிட்ட அப்படின்னு நினைச்சிட்டு என் பசங்களுக்கு உன்னை சாப்பிட கொடுக்கலாம்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு மில்லி கழுகு சொல்லுச்சு. எனக்கு பழசு எதுவுமே ஞாபகம் இல்லையே, நான் இப்ப எங்க போவேன், என்ன பண்ணுவேன், எனக்கு வீட்டுக்கு போக வழி கூட தெரியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு ரோசி கோழி. நீ கவலைப்படாத தோழியே, நீயும் என் குடும்பத்துல ஒருத்தி ஆகிட்ட, நீயும் என் கூடவே இருக்கலாம், என் பசங்களையும் நம்ம 2 பேரும் ஒன்னா சேர்ந்து வளர்க்கலாம் அப்படின்னு மில்லி கழுகு சொல்லிச்சு. ரொம்ப நன்றி தோழியே. இப்படியே மில்லி கழுகோட பசங்க கோழியும் ஒன்னா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. எப்பவும் போல மில்லி கழுகு அதோட பசங்களுக்கு சாப்பாடு தேட போயிட்டு இருந்துச்சு. மில்லி கழுகு பறந்துட்டு இருக்கிறத டூட்டு காக்கா கீக்கோ கிளி பார்த்துட்டு, தோழியே, நம்மளோட ரோசி தோழிய கொண்டு சாப்பிட்ட கழுகு வருது, அதுக்கு நம்ம நல்ல பாடம் சொல்லி தரணும், நம்ம ரோசிய கொன்னதுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு டூட்டு காக்கா சொல்லுச்சு. டூட்டு காக்கா சத்தமா, தோழிகளா வாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்ல நிறைய சாப்பாடு இருக்கு, வாங்க போய் நம்ம பசங்களுக்கு கொண்டு வந்து தருவோம் அப்படின்னு டூட்டு காக்கா சத்தம் போட ஆரம்பிச்சுச்சு. இத கேட்ட மில்லி கழுகு டூட்டு காக்கா கிட்ட, தோழியே, என்னையும் கூட்டிட்டு போறியா, என் பசங்களும் பசியா இருப்பாங்க. அதுக்கு டூட்டு காக்கா, வா தோழியே, எல்லாரும் ஒன்னா போலாம். மில்லி கழுகு டூட்டு காக்கா கீக்கோ கிளி எல்லாம் பறந்து ஒன்னா அந்த கூட்டுக்கு போனாங்க. தோழியே, உன் பசங்க ரொம்ப பசியா இருப்பாங்கன்னு சொன்னல, நீ முதல்ல போய் சாப்பாடு எடுத்துக்கோ அப்படின்னு டூட்டு காக்கா சொல்லுச்சு. மில்லியும் டூட்டு காக்கா சொன்னதை கேட்டு அந்த வீட்டுக்குள்ள போச்சு. அப்போ உடனே அந்த வீட்டை பூட்டி தாப்பால் போட்டு தீ வச்சிட்டாங்க. மில்லி கழுகு, தோழிகளா, நெருப்பு எரியுது, என்ன தயவு செஞ்சு காப்பாத்துங்க, ஏன் தோழிகளா என்னை ஏமாத்தி இங்க கொண்டு வந்து இப்ப தீ வச்சு கொல்ல பாக்குறீங்க, நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ண அப்படின்னு மில்லி கழுகு கேட்டுச்சு. உன்ன மாதிரி ஏமாத்துக்காரிக்கு இதுதான் தண்டனை, அநியாயமா எங்களோட ரோசி தோழிய கொன்னு தூக்கிட்டு நீ தானே போன, அவளோட பசங்க அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்றாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு டூட்டு காக்கா கேட்டுச்சு.
அதுக்கு அழுதுகிட்டே, ரோசி தோழியா, அவ இன்னும் சாகல. அவ அன்னைக்கு மயக்கம் போட்டு இருந்தா. நான் என் வீட்டுக்கு கொண்டு போனேன். அவ பழசெல்லாம் மறந்துட்டா. நான் என் பசங்க ரோசி எல்லாம் உன்னா ஒரே குடும்பமா அந்த மலைக்கு பக்கத்துல இருக்க மரத்துல தான் வாழ்றோம் அப்படின்னு கழுகு பயங்கரமா அழுதுட்டே கெஞ்சிச்சு. அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க காத்துக்கிட்டே இருந்துச்சு. தோழிகளா, சாகும்போது கூட யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க. நான் உண்மையை தான் சொல்றேன். நான் செத்து போயிட்டேன்னா மறுபடியும் அங்க எல்லாருமே அனாதையாகிடுவாங்க. என்னுடைய பசங்களை காப்பாத்துங்க, என்னுடைய பசங்களை காப்பாத்துங்க அப்படின்னு நெருப்புல எரிஞ்சு போய் செத்து போச்சு. அப்ப அவங்க, என்ன இது, நம்ம உண்மையிலேயே தப்பிட்டோமா? இறந்து போகும்போது யாருமே பொய் சொல்ல மாட்டாங்கல்ல என்ன அப்படின்னு அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. ஐயோ, உண்மைதான். நன்மை செஞ்ச அந்த கழுகுக்கு நம்ம துரோகம் பண்ணியிருக்கோம். இப்ப அந்த பசங்க ரோசி எல்லாருமே அனாதையாகிட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்ப கிக்கோ கிளி, நம்ம அவசரப்பட்டுட்டோம். தப்ப நம்ம தான் சரி பண்ணணும். நம்ம இப்ப அந்த குழந்தைங்களை தேடி போலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அவங்க எல்லாருமே அந்த மலைக்கு பக்கத்துல இருக்க மரத்துக்கு போனாங்க. அப்ப அங்க ரோசியும் கழுகோட குட்டியும் அந்த வீட்டுல இருந்தாங்க. ரோசி கழுகோட குட்டிய தான் குட்டி போல பார்த்துட்டு இருந்துச்சு. அவங்க எல்லாருமே ரோசி கிட்ட போனாங்க. ரோசி, எப்படி இருக்க? நீ இல்லாம நாங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம்னு தெரியுமா? உன்னோட குழந்தைங்க நீ இல்லாம அனாதையா லூனா பாட்டி தான் வளர்க்குறாங்க. இத கேட்ட ரோசிக்கு ஒண்ணுமே புரியல. ரோசி கழுகோட குட்டிய தான் முதுகுல தூக்கிக்கிட்டு லூனா பாட்டி வீட்டுக்கு போனாங்க. அம்மா, நீங்க வந்துட்டீங்களா? நீங்க இல்லாம நாங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டோம்னு தெரியுமா? லூனா பாட்டி தான் எங்களை இவ்வளோ நாள் நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு ரோசியோட குழந்தைங்க சொல்லுச்சு. வாமா ரோசி, நீ எப்படிமா இருக்க? நீ செத்து போயிட்டேன்னு நினைச்சமா? ரோசிக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு. பசங்களா, என்ன மன்னிச்சிடுங்க. இவங்க உங்களோட சகோதரர்கள். இனி இவங்களும் நம்ம கூட தான் இருக்க போறாங்க. இவங்களோட அம்மா இவ்வளவு நாள் என்ன நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. இப்ப அவங்க மேலுலகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு ரோசி சொல்லுச்சு. அதுக்கப்புறம் கழுகோட குட்டி, ரோசியோட குட்டிங்க, லூனா பாட்டி எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா ஒரு வீட்டுல